ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு டின்னர் வந்து தோசையும் அப்புறம் என்ன ஸ்பெஷல்னு காட்டுறேன். தோசையும் ஈரல் பொரியல். ஈரல் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அது வந்து ரத்தத்தை வந்து நமக்கு அதிகமாக்கி கொடுக்கும் சட்டுன்னு. அதனால் உடம்புல நல்லா ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கும். ஈரல் பொரியல் வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இந்த ஈரல் வந்து வாரத்தில் 2 வாட்டி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக உங்களுக்கு உடனே 2 பாட்டில் ரத்தம் ஏற்றின மாதிரி ஆகிடுங்க. ஆமாங்க, அதுவும் வந்து மத்தியானம் செய்யலாங்கன்னா ஈவினிங் தான் கிடச்சிது. மட்டன் கார் எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு, அதனால் ஈவினிங் தான் நான் செய்கிறேன். இப்போ நைட்டு டின்னருக்காக செஞ்சிட்டேன். தோசையும் இந்த ஈரல் பொரியலும் வச்சு சாப்பிட போகிறேங்க. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஈரல் அதிகமாக சேர்த்துக்கங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க ஓகேவா? தேங்க்யூ.